யூஸ் பண்ண போகிறோம்னா காண்டாக்டர் எப்படி ஆன் ஆஃப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இது வந்து காம்பனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் சுவிட்சு ஆஃப் பட்டன், அதில் வந்து ஒரு என்சி, ஒரு ஆன் பட்டன் ஆன் புஷ் பட்டன், அதுக்கு வந்து ஒரு என்ஓ இது யூஸ் பண்ணியிருக்கோம். அது போக ஒரு காண்டாக்டரு காயில் சப்ளை வந்து 220 வோல்ட்டு. சரிங்களா, இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த காண்டாக்டர் எப்படி ஆன் ஆஃப் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளையோட ஒரு ஒயர் ஃபேஸ் ஒயர் வந்து கொடுத்துருங்க, லைனில் கொடுத்துருங்க. இந்த மாதிரி எழுத்து கொடுத்துருக்கேன்னா இந்த மாதிரி லைனில் கொடுத்துருணும். நியூட்ரல் ஒயர் வந்து எடுத்து நீங்கள் சுவிட்சின் மூலிமா கொடுத்து சுவிட்சிலேருந்து அதே மாதிரி ஆஃப் சுவிட்சின் மூலிமா கொடுத்து அப்புறம் ஸ்டார்ட்லேருந்து இன்னொரு காயிலுக்கு கொடுக்கணும். ஒரு காயில் எண்டில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டேரெக்டாக வந்து காயில் சப்ளை கொடுத்துருப்பீங்க. இன்னொரு காயில் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சின் மூலிமா வந்து இன்னொரு காயில் சப்ளை கொடுக்கணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து காண்டாக்டர் வந்து நீங்கள் க்ரீன் பட்டன் அமுக்குனீங்கன்னா காண்டாக்டர் ஆன் ஆயிடும். ஆன் ஆயிடுச்சுன்னா அந்த காண்டாக்டர் திருப்பி எனர்ஜிஸில் இருக்கணும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இப்போ இதோடைய அவுட்புட் இருக்கு இல்லையா, அவுட்புட்டில் வந்து ஆன் ஆன உடனே சப்ளை வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து காயில் சப்ளைக்கு லூப் பண்ணி விட்டிங்கன்னா ஒன்ஸ் ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா காண்டாக்டர் வந்து எனர்ஜிஸில் இருக்கும். இதுதான் வந்து காண்டாக்டர் வந்து ஆன் பண்ணுற மெத்தடு. அதே மாதிரி ஆஃப் பட்டன் அமுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். ஏன்னா நியூட்ரல் இங்கே கட் ஆகிடுச்சுன்னா ஆஃப் ஆயிரும் காண்டாக்டர். இதுதான் இதனுடைய மெத்தடு. ஏன்னா உங்களுக்கு ஒரு வாட்டி இது பண்ணி காமிக்கிறேன், ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஆன் புஷ் பட்டனு ஆன் பண்ணோன்னே நமக்கு வந்து காண்டாக்டர் ஆன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் லோடு கனெக்ட் பண்ணியிருக்கோம், லைட் ஒரு லோடு கனெக்ட் பண்ணியிருக்கோம், லைட் எரியுது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னா ஆஃப் ஆயிடுச்சு. இதுதான் அதுக்கு மெத்தடு, இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் வந்து காண்டாக்டரை வந்து ஆன் பண்ணணுன்னா ஒரு வாட்டி புஷ் பட்டன் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாட்டி தான் ஆன் ஆகும். அது திருப்பி நீங்கள் கண்டினியூஸ் எனர்ஜிஸ் பண்ணணும்னா நீங்கள் அவுட்புட்லேருந்து எடுத்து லூப் கொடுக்கணும் காண்டாக்டர் கூட காயிலுக்கு ஒரு வயது. இதுதான். சப்போஸ் நீங்கள் அவுட்புட்டில் இருந்து எடுத்து காயில் நியூட்ரலுக்கு வந்து இங்கே காயிலுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணலை அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா இப்போ கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா உங்களுக்கு ஆன் ஆன உடனே காண்டாக்டர் அப்படியே நின்றுக்கும். காண்டாக்டர் வந்து எனர்ஜிஸிலே இருக்கும். இப்போ இல்லை நீங்கள் வந்து இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா காண்டாக்டர் ஆஃப் ஆயிரும். இதை கண்டினியூஸாக ப்ரெஸ் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் ஆனில் இருக்கும், விட்டுட்டிங்கன்னா ஆஃப் ஆயிரும். இதுதான். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அவுட்புட்டில் வந்து காயில் சப்ளை வந்து அவுட்புட்டில் வந்து லூப் பண்ணி கனெக்ட் பண்ணிக்க வேண்டியது. கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா காண்டாக்டர் ஆன்லேயே இருக்கும். காண்டாக்டர் வந்து இப்போ கண்டினியூஸ் எனர்ஜிஸ்லேயே இருக்கும். காண்டாக்டர் எனர்ஜிஸ் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு காண்டாக்ட் அவுட்புட் வரும். அவுட்புட் வந்தால் தான் லைட் எரியும். திஸ் இஸ் த ப்ரொசீஜர். அவ்வளோதாங்க. இங்கிலீஷில் ஒரு சர்க்யூட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட சர்க்யூட் டயக்ராம் இதுதான்.